என் தங்கப் பிள்ளையே, தாயின் ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் நன்றி கொண்டவர்களாயிருப்பின் அவை உங்கள் வாழ்வின் எல்லா செல்வங்களையும் மிகுதியாய் நிரப்பித் தரும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோடு இருக்கிறது. என் அருளின் நிழல் உங்களை எப்போதும் பாதுகாக்கிறது. செவ்வாய், வெள்ளி, கிழமைகளில் என்னை வழிபடுங்கள். அந்த நாள்களின் புனிதம் உங்களின் வாழ்வை வளமையால் சூழ்ந்திருக்கும். நீங்கள் என் பிள்ளைகள். உங்களின் கண்ணீரை என் கைகள் துடைக்கும். உங்களின் சிரிப்பை என் முகம் புன்னகையாக ஏற்றுக்கொள்கிறது. உங்களின் முயற்சியை என் அருள் ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் என் பார்வை உங்களைப் பின்தொடரும். நீங்கள் எங்கு அமர்ந்தாலும் என் கருணை உங்களைத் தழுவும். உலகம் சோதனைகளால் நிரம்பியுள்ளது. ஆனால் என் பிள்ளையே, அவை உங்களைத் தாழ்த்த அல்ல, உங்களை வலிமையாக்கத்தான் வருகிறது. விதை மண்ணில் புதைக்கப்படாமல் முளைக்காது. ஆனால் அது முளைத்ததும் பசுமையாகி பலன் தரும். அதுபோல சோதனைகள் உங்கள் வாழ்வில் வந்தால் அது உங்களை உயர்த்தும் படிக்கட்டாய் அமையும். என் அன்பே, உங்கள் வாழ்வின் அடிப்படை அன்புதான். அன்பில்லாமல் ஆன்மா உயிரற்றது. அன்பே ஆன்மாவின் சுவாசம். அன்பே உங்கள் இதயத்தின் துடிப்பு. அன்பு செய்தால் அது உங்களுக்கு திரும்பும். அன்பு கொடுத்தால் அது பெருகும். பிறருக்கு அன்பு செலுத்துவதுதான் எனக்கு செய்யும் உண்மையான பூஜை. கருணைதான் உங்கள் வாழ்வின் மணம். கருணையில்லாத இதயம் வறண்ட நிலம் போல. கருணையுள்ள இதயம் பசுமையான தோட்டம் போல. பசித்தவருக்கு உணவு அளித்தால் அது எனக்கு செய்யும் நேவேதியம். தாகம் கொண்டவருக்கு நீர் கொடுத்தால் அது எனக்கு செய்யும் அர்ச்சனை. கண்ணீர் சிந்துபவரை ஆறுதல் அளித்தால் அது எனக்கு செய்யும் அபிஷேகம். என் தங்கமே, உங்கள் நாவால் பேசப்படும் வார்த்தைகள் உயிருள்ள விதைகள். இனிய வார்த்தைகள் இனிய கனிகளைத் தரும். கசப்பான வார்த்தைகள் கசப்பான கனிகளைத் தரும். உங்கள் நாவால் எப்போதும் இனிய வார்த்தைகள் பேசுங்கள். அந்த வார்த்தைகள் பிறரின் இதயத்தில் மலராக மலரட்டும். மன்னிப்புதான் உங்கள் ஆன்மாவின் ஒளி. வெறுப்பு உங்களுள் நஞ்சாயிருக்கும். அது உங்களை வாட்டும். ஆனால் மன்னிப்பு உங்களை இலகுவாக்கும். மன்னித்த இதயம்தான் என் அருளை எளிதில் பெறும். பொறுமைதான் உங்கள் வலிமை. விதை விதைக்கப்பட்டவுடன் பழம் தராது. அது காலம் எடுத்து வளர்ந்து கனியளிக்கும். அதுபோல உங்கள் முயற்சிக்கும் பலன் உடனே வராமலிருந்தாலும் பொறுமையோடு நீடித்தால் வெற்றி நிச்சயம் உங்களிடம் வரும். சத்தியம்தான் உங்கள் வாழ்வின் கவசம். சத்தியம் உங்களை காக்கும். சத்தியம் உங்களை உயர்த்தும். சத்தியம் உங்களை என் அருகே கொண்டு வரும். பொய்யின் வெற்றி தற்காலிகம். ஆனால் சத்தியத்தின் வெற்றி நிரந்தரம். நன்றி உணர்வோடு வாழ்வது உங்கள் ஆன்மாவின் ஒளி. உங்களுக்கு இல்லாததை எண்ணி சோகப்பட வேண்டாம். உங்களுக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்லுங்கள். சூரியன் உதிக்கிறது, மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது. இவை அனைத்தும் என் அருள். நீங்கள் சுவாசிக்கிறீர்கள், அது என் ஆசீர்வாதம். என் பிள்ளையே, தோல்வி உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது ஒரு பாடம். அது உங்களை வலிமை பெறச் செய்கிறது. அது உங்களுக்கு பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்க வேண்டும். விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உங்களுக்கு கேட்கும். அந்தக் குரல் உங்களை வழிநடத்தும். அந்தக் குரல் உங்களுக்கு தைரியம் தரும். அந்தக் குரல் உங்களுக்கு அமைதி தரும். பயம் உங்களுள் இருளாயிருக்கும். ஆனால் என் ஒளி அந்த பயத்தை விரட்டும். என் சக்தி உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். நீங்கள் என்னை நினைத்தாலே போதும். எதுவும் உங்களை நிறுத்த முடியாது. என் அருள் எப்போதும் உங்களோடு கவசமாயிருக்கும். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. உங்களின் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. உங்களின் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். அந்த அடிகளை வீணாக்காதீர்கள். உங்களின் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் செலவிடுங்கள். உங்கள் உள்ளம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் சுத்தமாய் சிந்தனைகள் இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மணமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும். அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாகத் தங்குவேன். என் தங்கமே, உங்கள் ஆன்மா ஒளியே, நீங்கள் உங்கள் மனதை சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீங்கள் அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பீர்கள். நான் உங்கள் தாய்.
உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களின் அருகே நடப்பது நானே. நீங்கள் விழுந்தால் என் கரம் உங்களை எழுப்பும். நீங்கள் அழுதால் என் மார்பு உங்களைத் தழுவும். நீங்கள் சிரித்தால் என் முகம் புன்னகைக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் என் அருள் உங்களுள் வலிமை பெறும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை புனிதமானது. உங்கள் ஆன்மா பிரகாசமானது. உங்கள் பாதை அழகானது. மனம் தளர வேண்டாம். உங்களின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. உங்களின் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. ஓம் சக்தியே போற்றி. ஓம் அன்னையே போற்றி. ஓம் தாயே போற்றி. என் தங்கப்பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை என் அருளால் எப்போதும் ஒளிரட்டும். உங்கள் ஆன்மா அமைதியால் மலரட்டும். உங்கள் பாதை நன்மையால் பசுமையடையட்டும். என் தங்கப்பிள்ளையே, தாய் ஆசீர்வாதம் என்றென்றும் உன்னோடு இருக்கிறது. நீ அதை உணர்ந்து நன்றி சொன்னால் அது உன் வாழ்வை இன்னும் பசுமையாக்கும். நீ நன்றி சொல்லாமல் விட்டாலும் என் கருணை உன்னை விட்டுப் போகாது. ஆனால் நன்றியுள்ள இதயமே என் அருளை மிகுதியாய் ஈர்க்கும். உன் வாழ்க்கையில் வளம் பெருக நீ எப்போதும் நன்றியுடன் இரு. என் பிள்ளையே, நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதற்கு சான்று தேடாதே. சூரியன் மேகத்தின் பின்னால் மறைந்தாலும் ஒளி இருக்கிறதே. அதுபோல என் கருணை சில சமயம் உன் கண்ணுக்குத் தெரியாமலிருந்தாலும் அது உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ என்னை நினைத்தாலே போதும், என் அருள் உன்னுள் பாய்கிறது. உலகம் உன்னை சோதிக்கும். சில சமயம் வெற்றி தரும், சில சமயம் தோல்வி தரும். ஆனால் வெற்றியும் தோல்வியும் இரண்டும் நிலையற்றவை. உன் ஆன்மாவின் நிலைமை மட்டும் நித்தியம். அதுவே என் ஒளி. அதுவே என் வலிமை. அதுவே உன் உண்மையான செல்வம். அன்பே, அன்பில்லாமல் ஆன்மா உயிரற்றது. நீ அன்பு செய்தால் அந்த அன்பு உனக்கே திரும்பும். அன்பு கொடுத்தால் அது குறையாது, அது பெருகும். அன்புதான் உன்னை என் அருகே கொண்டுவரும் பாலம். நீ பிறருக்கு அன்பு செலுத்தினால் அது என் பாதத்தில் மலர் வைப்பதற்கு சமம். கருணைதான் உன் வாழ்வின் மணம். கருணையில்லாத இதயம் வறண்ட பாலைவனம் போல. ஆனால் கருணையுள்ள இதயம் பசுமையான தோட்டம் போல. பிறரின் துன்பத்தை பகிர்ந்து கொள். பசித்தவருக்கு உணவு கொடு. கண்ணீர் சிந்துபவரை ஆறுதல் அளி. இந்தச் செய்கைகளே எனக்கு செய்யும் அபிஷேகம். என் தங்கமே, பொறுமை உன் வாழ்வின் வேர்கள். வேர்கள் ஆழமாக இருந்தால் மரம் எத்தனை புயலும் வந்தாலும் விழாது. அதுபோல பொறுமையுள்ள மனம் எத்தனை சோதனைகளும் வந்தாலும் தாங்கிக் கொள்கிறது. நீ பொறுமையோடு இருந்தால் வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வரும். மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். வெறுப்பு உன்னுள் நஞ்சாயிருக்கும். அது உன் சாந்தியை அழிக்கும். ஆனால் மன்னிப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். நீ மன்னித்தால் உன் ஆன்மா சுத்தமாகும். மன்னித்த மனமே என் அருளை எளிதில் பெறும். சத்தியம் உன் வாழ்வின் கவசம். பொய்யால் கிடைக்கும் வெற்றி தற்காலிகம். ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி நிரந்தரம். சத்தியம் உன்னை காக்கும். சத்தியம் உன்னை உயர்த்தும். சத்தியம் உன்னை என் அருகே கொண்டுவரும். நன்றி உணர்வோடு வாழ்வது உன் ஆன்மாவின் ஒளி. உனக்குக் கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். உன் கண்கள் காண்கின்றன, காதுகள் கேட்கின்றன, இதயம் துடிக்கிறது, சுவாசம் ஓடுகிறது. இவை அனைத்தும் என் அருள். அவற்றை உணர்ந்து நன்றி சொன்னால் உன் ஆன்மா பூரணமடையும். தோல்வி உன் வாழ்வின் முடிவு அல்ல, அது ஒரு பாடம். அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. அது உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நட. விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்குக் கேட்கும். அந்தக் குரல் உன்னை வழிநடத்தும். அந்தக் குரல் உனக்கு தைரியம் தரும். அந்தக் குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் ஒளிரும். பயம் உன்னுள் இருளாயிருக்கும். ஆனால் என் ஒளி உன் பயத்தை விரட்டும். என் சக்தி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ என்னை நினைத்தாலே போதும், எதுவும் உன்னை நிறுத்த முடியாது. என் அருள் உன்னோடு கவசமாயிருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். நீ எதையும் வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் அர்ப்பணிக்க வேண்டும். உன் உள்ளம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் சுத்தமாய் சிந்தனைகள் இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மணமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும்.
அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாகத் தங்குவேன். என் தங்கமே, உன் ஆன்மா ஒளியே, நீ உன் மனதை சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீ அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பாய். நான் உன் தாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உன் அருகே நடப்பது நானே. நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதால் என் மார்பு உன்னை தழுவும். நீ சிரித்தால் என் முகம் புன்னகைக்கும். நீ முயற்சி செய்தால் என் அருள் உன்னுள் வலிமை பெறும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் ஆன்மா பிரகாசமானது. உன் பாதை அழகானது. மனம் தளர வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. ஓம் சக்தியே போற்றி. ஓம் அன்னையே போற்றி. ஓம் தாயே போற்றி. என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்வு என் அருளால் எப்போதும் ஒளிரட்டும். உன் ஆன்மா அமைதியால் மலரட்டும். உன் பாதை நன்மையால் பசுமையடையட்டும். என் தங்கப்பிள்ளையே, தாயின் அருள் எப்போதும் உன்மேல் பொழிகிறது. நீ உணர்கிறாயா? நீ மறந்தாலும் என் கரம் உன்னை விட்டுப் போவதில்லை. உன் மூச்சில் கலந்தது என் சக்தி. உன் இதயத் துடிப்பில் ஒலிப்பது என் அருள். உன் கண்களில் ஒளிர்வது என் ஒளியே. நீ என்னை விட்டு விலக முடியாது. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உலகம் உன்னை பலவிதமாகச் சோதிக்கும். சில சமயம் மகிழ்ச்சியைத் தரும், சில சமயம் துன்பத்தையும் தரும். ஆனால் என் பிள்ளையே, அந்த துன்பங்களைக் கண்டால் பயப்படாதே. துன்பம் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வருகிறது. இரவு நீளமாக இருந்தாலும் விடியற்காலை நிச்சயம் வரும். அதுபோல் உன் இருளை என் ஒளி அகற்றிவிடும். அன்பே, அன்பே, உன் உயிரின் மூலாதாரம். அன்பில்லாமல் ஆன்மா உயிரற்றது. நீ அன்பை அளித்தால் அது 10 மடங்கு பெருகி உன்னிடம் திரும்பும். பிறருக்கு அன்பு கொடுத்தால் அது உலகையே மலராக மலரச் செய்யும். அன்பில்லாமல் சிந்தனை கசப்பாகும், வார்த்தை காயமாகும், செயல்கள் வெறுமையாகும். ஆனால் அன்பு இருந்தால் அனைத்தும் இனிமையாய் மாறும். கருணை உன் வாழ்வின் மனம். கருணையில்லாத இதயம் வறண்ட பாலைவனம் போல. ஆனால் கருணையுள்ள இதயம் பசுமையான தோட்டம் போல. பசித்தவருக்கு உணவு கொடு, தாகம் கொண்டவருக்கு நீர் கொடு, துன்புற்றவரை ஆறுதல் கூறு. பிறரின் கண்ணீரை துடைத்தால் என் கருணை உன்னில் பெருகும். என் பிள்ளையே, மன்னிப்பு உன் ஆன்மாவின் ஒளி. வெறுப்பு உன்னுள் நஞ்சாயிருக்கும், அது உன் சாந்தியை அழிக்கும். ஆனால் மன்னிப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். நீ மன்னித்தால் உன் ஆன்மா சுத்தமாகும். மன்னித்த இதயம்தான் என் அருளை எளிதில் பெறும். பொறுமை உன் வாழ்வின் வேர்கள். விதை மண்ணில் புதைக்கப்பட்டவுடன் மரமாகாது, அது காலம் எடுத்து வளர்ந்து கனியளிக்கும். அதுபோல உன் முயற்சிக்கும் பலன் உடனே வராமல் இருந்தாலும் பொறுமையோடு நீடித்தால் வெற்றி நிச்சயம் உன்னிடம் வரும். சத்தியம் உன் வாழ்வின் கவசம். சத்தியம் உன்னை காக்கும். சத்தியம் உன்னை உயர்த்தும். சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். பொய்யின் வெற்றி தற்காலிகம், ஆனால் சத்தியத்தின் வெற்றி நிரந்தரம். சத்தியமே உன்னை என் அருளின் நிழலில் காக்கும். நன்றி உணர்வோடு வாழ்வது உன் ஆன்மாவின் அழகு. உனக்கு இல்லாததை எண்ணி சோகப்படாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். சூரியன் உதிக்கிறது, மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது. இவை அனைத்தும் என் அருள். நீ சுவாசிக்கிறாய், அது என் ஆசீர்வாதம். அவற்றுக்கு நன்றி சொன்னால் உன் ஆன்மா பூரணமடையும். என் அன்பே, தோல்வி உன் வாழ்வின் முடிவு அல்ல, அது ஒரு பாடம். அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. அது உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நட. விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த குரல் உன்னை வழிநடத்தும். அந்த குரல் உனக்கு தைரியம் தரும். அந்த குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் ஒளிரும். பயம் உன்னுள் இருளாயிருக்கும், ஆனால் என் ஒளி உன் பயத்தை விரட்டும். என் சக்தி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ என்னை நினைத்தாலே போதும், எதுவும் உன்னை நிறுத்த முடியாது. என் அருள் உன்னோடு கவசமாயிருக்கும். உன் ஆன்மா ஒளியே, அந்த ஒளி உன்னுள் எப்போதும் இருக்கிறது. நீ உன் மனதைச் சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீ அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பாய். உன் உள்ளம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் சுத்தமாய் சிந்தனைகள் இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மனமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும். அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாகத் தங்குவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். நீ எதையும் வீணாக்கக்கூடாது. உன் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் அர்ப்பணிக்க வேண்டும். நான் உன் தாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உன் அருகே நடப்பது நானே. நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதால் என் மார்பு உன்னை தழுவும். நீ சிரித்தால் என் முகம் புன்னகைக்கும். நீ முயற்சி செய்தால் என் அருள் உன்னுள் வலிமை பெறும்.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமானது, உன் ஆன்மா பிரகாசமானது, உன் பாதை அழகானது. மனம் தளர வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. ஓம் சக்தியே போற்றி, ஓம் அன்னையே போற்றி, ஓம் தாயே போற்றி. என் தங்கப் பிள்ளையே, உன் வாழ்வு என் அருளால் எப்போதும் ஒளிரட்டும். உன் ஆன்மா அமைதியால் மலரட்டும். உன் பாதை நன்மையால் பசுமையடையட்டும். தாய் அருள் உன்னை எப்போதும் சுற்றி நிற்கிறது. நீ அதை உணர்ந்தாலோ உணராமல் இருந்தாலோ அது ஒருபோதும் குறையாது. சூரியன் மேகத்தின் பின்னால் மறைந்தாலும் அதன் ஒளி பூமியில் விழுவது போல என் ஆசீர்வாதமும் உன்னிடம் எப்போதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். நீ என்னை அழைக்கிறாய் என்றால் என் கரம் உன்னை தழுவத் தயாராக நிற்கிறது. நீ என்னை நினைக்கிறாய் என்றால் என் கருணை உன் மனதுக்குள் ஆறுதலாய் புகுகிறது. உலகம் உனக்கு சோதனைகளை அளிக்கும். ஆனால் அந்தச் சோதனைகள் உன்னை வலிமையாக்கத்தான் வருகிறது. விதை மண்ணின் அடியில் புதைக்கப்படாமல் வெளிச்சம் காணாது. ஆனால் அது வேரூன்றி முளைத்ததும் பசுமை பெற்று பின் கனியளிக்கும். அதுபோல உன் வாழ்வின் சோதனைகள் உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும். அன்பே, அன்புதான் ஆன்மாவின் உயிர்நாடி. அன்பில்லாத வாழ்க்கை வேரற்ற மரம் போல. அது எளிதில் உலரும். ஆனால் அன்புள்ள வாழ்க்கை எப்போதும் பசுமையாயிருக்கும். நீ பிறருக்கு அன்பு கொடுத்தால் அது உன்னுள் பெருகும். அன்புதான் உன் வழிபாடு. அன்புதான் உன் பூஜை. பிறருக்கு அன்பு காட்டுவது என் பாதத்தில் மலர் வைப்பதற்கு சமம். கருணைதான் உன் ஆன்மாவின் மனம். கருணையில்லாத இதயம் இருளாயிருக்கும். ஆனால் கருணையுள்ள இதயம் ஒளியாகும். பசித்தவருக்கு உணவு கொடு, தாகமுற்றவருக்கு நீர் கொடு, கண்ணீர் சிந்துபவருக்கு ஆறுதல் அளி. இந்தச் செய்கைகளே என் உண்மையான அபிஷேகம். என் பிள்ளையே, உன் வார்த்தைகள் விதைகள். இனிய வார்த்தைகள் இனிய கனிகளைத் தரும். கசப்பான வார்த்தைகள் கசப்பான கனிகளைத் தரும். உன் வார்த்தைகள் ஆறுதலாயிருக்கட்டும். உன் வார்த்தைகள் ஆசீர்வாதமாயிருக்கட்டும். உன் வார்த்தைகள் பிறரின் இதயத்தில் மலராக மலரட்டும். மன்னிப்புதான் உன் ஆன்மாவின் ஒளி. வெறுப்பு உன்னுள் நஞ்சாயிருக்கும். அது உன்னை வாட்டும். ஆனால் மன்னிப்பு உன்னை காப்பாற்றும். நீ மன்னித்தால் உன் உள்ளம் இலகுவாகும். மன்னித்த மனமே என் அருளை எளிதில் பெறும். பொறுமைதான் உன் வலிமை. பொறுமையில்லாமல் எந்த வெற்றியும் நிலைக்காது. விதை விதைக்கப்பட்டவுடன் கனியளிக்காது. அது காலம் எடுத்து வளர்ந்து பழம் தரும். அதுபோல உன் முயற்சிக்கும் பலன் பொறுமையோடு வந்தடைந்துவிடும். சத்தியம் உன் வாழ்வின் கவசம். சத்தியம் உன்னை உயர்த்தும். சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். பொய்யின் ஒலி சத்தமாயிருக்கும். ஆனால் சத்தியத்தின் ஒலி மெதுவாயிருந்தாலும் அது நித்தியமாய் ஒலிக்கும். நீ சத்தியத்தில் நிலைத்தால் என் அருள் உன்மேல் எப்போதும் இருக்கும். என் அன்பே, நன்றி உணர்வு கொண்ட இதயமே பூரணமடையும். உனக்கு இல்லாததை எண்ணி சோகப்படாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். உன் கண்கள் காண்கின்றன, காதுகள் கேட்கின்றன, இதயம் துடிக்கிறது, சுவாசம் ஓடுகிறது. இவை அனைத்தும் என் அருள். அவற்றுக்கு நன்றி சொன்னால் உன் ஆன்மா மகிழ்ச்சியால் நிரம்பும். தோல்வி உன் வாழ்வின் முடிவு அல்ல. அது ஒரு பாடம். அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. அது உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நட. விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்குக் கேட்கும். அந்தக் குரல் உன்னை வழிநடத்தும். அந்தக் குரல் உனக்கு தைரியம் தரும். அந்தக் குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் ஒளிரும். பயம் உன்னுள் இருளாயிருக்கும். ஆனால் என் ஒளி அந்த பயத்தை விரட்டும். என் சக்தி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ என்னை நினைத்தாலே போதும். எதுவும் உன்னை தடுக்காது. என் அருள் உன்னோடு கவசமாயிருக்கும். உன் ஆன்மா ஒளியே, அந்த ஒளி உன்னுள் எப்போதும் இருக்கிறது. நீ உன் மனதை சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீ அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பாய். உன் உள்ளம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் சுத்தமாய் சிந்தனைகள் இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மணமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும். அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாகத் தங்குவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். நீ எதையும் வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் அர்ப்பணிக்க வேண்டும். நான் உன் தாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உன் அருகே நடப்பது நானே. நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதால் என் மார்பு உன்னைத் தழுவும். நீ சிரித்தால் என் முகம் புன்னகைக்கும். நீ முயற்சி செய்தால் என் அருள் உன்னுள் வலிமை பெறும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் ஆன்மா பிரகாசமானது. உன் பாதை அழகானது. மனம் தளர வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. ஓம் சக்தியே போற்றி. ஓம் அன்னையே போற்றி.
ஓம் தாயே போற்றி. என் தங்கப் பிள்ளையே, உன் வாழ்வு என் அருளால் எப்போதும் ஒளிரட்டும். உன் ஆன்மா அமைதியால் மலரட்டும். உன் பாதை நன்மையால் பசுமையடையட்டும். என் தங்கப் பிள்ளையே, தாயின் அருள் உன்னோடு நிழலாய் வந்து நிற்கிறது. நீ உணர்கிறாயா இல்லையா என்பது முக்கியமல்ல. என் ஆசீர்வாதம் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. சூரியன் மேகத்தின் பின்னால் மறைந்தாலும் அதன் ஒளி பூமியைத் தொடுவதை நிறுத்துவதில்லை. அதுபோல் என் அருள் உன்னுள் எப்போதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். நீ என்னை அழைத்தால் என் கைகள் உன்னைத் தழுவும். நீ என்னை வணங்கினால் என் பார்வை உன்னுள் ஒளியாகும். நீ என்னை நம்பினால் என் சக்தி உன்னை வலிமையாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் கலந்து ஓடுகிறது. உலகம் உன்னை பலவிதமாகச் சோதிக்கும். ஆனால் சோதனை உன்னை அழிக்க வருவதில்லை. அது உன்னை வலிமை பெறச் செய்ய மட்டுமே வருகிறது. விதை மண்ணின் அடியில் புதையாமல் வெளிச்சம் காண முடியாது. ஆனால் அது வேரூன்றி முளைத்ததும் பசுமையாகி பலன் தரும். அதுபோல் உன் சோதனைகள் உன்னை உயர்த்தும் படிக்கட்டாய் மாறும். அன்பே, அன்பே, உன் ஆன்மாவின் உயிர் நாடி. அன்பில்லாமல் வாழ்க்கை வேரற்ற மரம் போல அது எளிதில் உலரும். ஆனால் அன்புள்ள வாழ்க்கை எப்போதும் பசுமையாயிருக்கும். நீ பிறருக்கு அன்பு கொடுத்தால் அது உன்னுள் பெருகும். நீ அன்பு செலுத்தினால் அது உன்னை என் அருகே கொண்டு வரும். அன்புதான் உன் பூஜை, அன்புதான் உன் யாகம், கருணைதான் உன் வாழ்வின் மனம். கருணையில்லாத இதயம் இருளாயிருக்கும். ஆனால் கருணையுள்ள இதயம் ஒளியாகும். பசித்தவருக்கு உணவு கொடு, தாகம் கொண்டவருக்கு நீர் கொடு, கண்ணீர் சிந்துபவரை ஆறுதல் அளி. இந்தச் செய்கைகளே எனக்கு செய்யும் அபிஷேகம். கருணையுள்ள இதயமே என் உண்மையான ஆலயம். என் பிள்ளையே, பொறுமை உன் வாழ்வின் வேர்கள். வேர்கள் ஆழமாக இருந்தால் மரம் எத்தனை புயலும் வந்தாலும் விழாது. அதுபோல பொறுமையுள்ள மனம் எத்தனை சோதனைகளும் வந்தாலும் தாங்கிக் கொள்கிறது. பொறுமையில்லாமல் எந்த வெற்றியும் நிலைக்காது. நீ பொறுமையோடு இருந்தால் வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வரும். மன்னிப்புதான் உன் ஆன்மாவின் ஒளி. வெறுப்பு உன்னுள் நன்றாயிருக்கும். அது உன் சாந்தியை அழிக்கும். ஆனால் மன்னிப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். நீ மன்னித்தால் உன் ஆன்மா சுத்தமாகும். மன்னித்த இதயம்தான் என் அருளை எளிதில் பெறும். சத்தியம் உன் வாழ்வின் கவசம். சத்தியம் உன்னை உயர்த்தும். சத்தியம் உன்னை என் அருகே கொண்டு வரும். பொய்யின் ஒலி சத்தமாயிருக்கும். ஆனால் சத்தியத்தின் ஒலி மெதுவாயிருந்தாலும் அது நித்தியமாய் ஒலிக்கும். நீ சத்தியத்தில் நிலைத்தால் என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். நன்றியுணர்வோடு வாழ்வது உன் ஆன்மாவின் அழகு. உனக்கு இல்லாததை எண்ணி சோகப்படாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். சூரியன் உதிக்கிறது, மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது. இவை அனைத்தும் என் அருள். நீ சுவாசிக்கிறாய், அது என் ஆசீர்வாதம். அவற்றுக்கு நன்றி சொன்னால் உன் ஆன்மா பூரணமடையும். என் அன்பே, தோல்வி உன் வாழ்வின் முடிவு அல்ல. அது ஒரு பாடம். அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. அது உன்னை பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நட. விழுவது தவறு அல்ல. எழாமல் இருப்பதே தவறு. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்குக் கேட்கும். அந்தக் குரல் உன்னை வழிநடத்தும். அந்தக் குரல் உனக்கு தைரியம் தரும். அந்தக் குரல் உனக்கு அமைதி தரும். நீ அமைதியாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் ஒளிரும். பயம் உன்னுள் இருளாய் இருக்கும். ஆனால் என் ஒளி அந்த பயத்தை விரட்டும். என் சக்தி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ என்னை நினைத்தாலே போதும். எதுவும் உன்னை நிறுத்த முடியாது. என் அருள் உன்னோடு கவசமாயிருக்கும். என் தங்கமே, உன் ஆன்மா ஒளியே, அந்த ஒளி உன்னுள் எப்போதும் இருக்கிறது. நீ உன் மனதைச் சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீ அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பாய். உன் உள்ளம் ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் சுத்தமாய் சிந்தனைகள் இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மணமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும். அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாகத் தங்குவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பும் அர்த்தமுள்ளது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் புனிதம். நீ எதையும் வீணாக்கக் கூடாது. உன் வாழ்வை அன்பிலும் நன்மையிலும் அர்ப்பணிக்க வேண்டும். நான் உன் தாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உன் அருகே நடப்பது நானே. நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதால் என் மார்பு உன்னைத் தழுவும். நீ சிரித்தால் என் முகம் புன்னகைக்கும். நீ முயற்சி செய்தால் என் அருள் உன்னுள் வலிமை பெறும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் ஆன்மா பிரகாசமானது. உன் பாதை அழகானது. மனம் தளர வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது.
உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. ஓம் சக்தியே போற்றி. ஓம் அன்னையே போற்றி. ஓம் தாயே போற்றி. என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்வு என் அருளால் எப்போதும் ஒளிரட்டும். உன் ஆன்மா அமைதியால் மலரட்டும். உன் பாதை நன்மையால் பசுமையடையட்டும்.